ஹலோ ஆல். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, இந்தியால இருந்து அமெரிக்காக்கு எனக்கு வந்து 20 கேஜி பார்சல் அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போறோம். நார்மலாவே நம்ம ஆன்லைன்ல ஏதாவது ஆர்டர் பண்ணியிருந்தோம் அப்படின்னா, அது எப்ப வரும்? அத எப்ப நம்ம அன்பாக்ஸ் பண்ணி பார்ப்போம்? அப்படின்னு சொல்லிட்டு ஈகரா நம்ம வெயிட் பண்ணுவோம். அந்த மாரி தான் வீட்ல இருந்து வருது அப்படிங்கிறப்ப நமக்கு இது இன்னும் ரொம்ப ஸ்பெஷலா இருக்கும். நான் ரொம்ப எக்ஸைட்மென்ட்டோட இந்த வீடியோ வந்து எடுத்துட்டு இருந்தேன். மோஸ்ட்லி பார்சல்ல என்ன இருக்குன்னு நமக்கு தெரிஞ்சாலும், அத ஓப்பன் பண்ணி பார்க்குறப்ப வர ஹாப்பினஸ் இருக்கே! அது அவ்ளோ ஒரு ஹாப்பினஸ். அதுவும் நம்ம வீட்லருந்து வருது அப்படிங்கிறப்ப, இன்னும் அதுக்கு நம்ம வந்து ஸ்பெஷல் மொமெண்ட் நமக்கு கொடுக்கும். இது வந்து ஒரு ஓவர் கோட் மாரி நான் ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணியிருந்தேன். மோஸ்ட் ஆஃப் த ட்ரெஸ் வந்து அம்மா வாங்கி வச்சிருந்தாங்க. நான் ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணியிருந்தேன். நமக்கு பிடிச்ச மாரி கம்ஃபர்டபிள் மாரி. இது வந்து ஒரு மெரூன் கலர் ஹிஜாப். மோஸ்ட்லி புர்கா, லாங் டாப் அந்த மாரி தான் போட்டுட்டு போவோம். இங்க நாங்க இருக்கிற ஏரியால வந்து அந்த மாரி ட்ரெஸ்லாம் கிடைக்கிறதே இல்ல. அதனால இந்தியாலருந்து பார்சல் போட்டு விட்டுருக்காங்க. கூடவே அப்பளம் அந்த மாரி ஐட்டம்லாம் இங்க கிடைக்கிறது ரொம்ப ரேர். அப்படி கிடைச்சாலுமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கும் அப்படிலாம் நம்ம சொல்ல முடியாது. அதனால வந்து இத அனுப்பிச்சுட்டுருக்காங்க. இந்த சாரி வந்து அம்மா வந்து எனக்கு சர்ப்ரைஸா வச்சிருந்தாங்க. இந்த பார்சல் ஓப்பன் பண்ணும்போது தான் இது உள்ள சாரி இருக்கு அப்படின்னு எனக்கு தெரியும். ஒன் பை ஒன்னா என்னலாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நானும் காட்டுறேன். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இது வந்து ஜீப்ரா பேட்டர்ன்ல வர ஒரு புர்கா தான். இது வந்து பார்க்குறப்ப புர்கா மாரியும் இருக்காது, லாங் டாப் மாரியும் இருக்காது. ஸோ, அதனால இந்த மாரி ஒண்ணு வந்து நான் வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து ஒரு லாங் டாப். ஃபுல்லா கவர் ஆயிருக்கும். ஃபுல் ஹேண்ட் வச்ச மாரி இருக்கும். இதுவும் நமக்கு போறதுக்கு வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். இது வந்து ஒரு கிரிப் கிளாத்துங்கிறதுனால, நல்லா சாஃப்ட்டாவும் இருக்கும். நம்ம போட்டுக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாவும் இருக்கும். இந்த டாப் நான் ஆன்லைன்ல தான் ஆர்டர் பண்ணேன். பட் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன் சிம்பிளா. பட் இது வந்து கைக்கு பார்த்தீங்கன்னா, கேதரிங் டைப் மாரி வச்சிருந்தாங்க. கை வந்து கொஞ்சம் லூஸா இருக்கிறதுனால அது ஃபிட்டாவே நிக்கல எனக்கு. இதுவும் வந்து ஒரு புர்கா தான். ஆ இது பீச் கலர் மாரி இருந்துச்சு. போட்டுக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். ஆ அடுத்து என் பையனுக்கு வந்து அம்மா வந்து பேண்டா வாங்கி வச்சிருந்தாங்க. அவங்க டைனோசர்ஸ் தான் தேடுனாங்க. பட் பேண்டா தான் கிடைச்சிச்சுன்னு சொல்லி வாங்கி வச்சிருந்தாங்க. இது ஒரு ஹிஜாப் ஷால் தான். ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் பேட்டர்ன்ல வர மாரி ஒரு ஹிஜாப் ஷாலு. இது ஒரு டாப். இந்த மாரி டாப் வந்து மோஸ்ட்லி நெறைய பேர் வந்து போடுறாங்க. இது வந்து ஒரு பனியன் கிளாத் மாரி உள்ள டாப்பு. இதுவும் போட்டுக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். இது வந்து பையனுக்கு வந்து அம்மாவே வச்சிருந்தாங்க இந்த ட்ரெஸ்லாம். ஆ இது எல்லாமே எனக்கு வந்து அன்எக்ஸ்பெக்டட் தான். எனக்கு தெரியவே தெரியாது இதெல்லாம் ட்ரெஸ்லாம் இருக்கு அப்படிங்கிறது. நான் ஒண்ணு ஒண்ணா எடுத்து வச்சுட்டுருக்கப்ப, என் பையன் வந்து என்ன பண்றேன்னு கேட்டான். அவனுக்கு அந்த மாரி மூமோ வந்து பேண்ட் அனுப்பிச்சிருக்காங்க அப்டின்னா, அவனுக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. அவனுக்கு தேவைப்பட்ட திங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த பேண்டா வச்சிருந்தாங்க. சும்மா ஒரு சின்னதா ஒரு துப்பாக்கி மாரி வச்சிருந்தாங்க. இங்க வந்து துப்பாக்கி மாரிலாம் கிடைக்காது. ஸோ, அதெல்லாம் குடுத்தோனே அவனுக்கு ஓவர் எக்ஸைட்மென்ட்டா ஆயிட்டான். அவனுக்கு தான் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. சின்ன விஷயமா இருந்தாலும், அந்த இதெல்லாம் அவனுக்கு ரொம்ப ஓவர் சந்தோஷத்த குடுத்துச்சு. ஆ வந்து என்கிட்ட கேட்டுட்டு இருந்தான். "எனக்கு தான் அனுப்பிச்சிருக்காங்களா? எனக்கு தான் அனுப்பிச்சிருக்காங்களா?" அப்படின்னு. ட்ரெஸ்லாம் வந்திருக்கிறது கூட அவனுக்கு பெரிய விஷயமா தெரியல. ஆனா இந்த பேண்டும் அந்த சின்ன ஒரு கன் மாரி அனுப்பிச்சிருந்தாங்க. அப்புறம் பென்சில் எரேசர் அதெல்லாம் பார்த்தோனே, என்னதான் இங்க கிடைச்சாலுமே அதெல்லாம் அங்கருந்து வந்தோனே, அ அவனுக்கு தான் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நமக்கே இந்த திங்ஸ்லாம் பார்க்குறப்ப சந்தோஷமா இருக்கிறப்ப, சின்ன குழந்தைங்களுக்கு உள்ள சந்தோஷத்த வந்து நம்ம வந்து சொல்லவா முடியும்? எல்லா திங்ஸ் நான் ஒன் பை ஒன் காட்டுறேன். இது ஒரு ஜெர்கின் மாரி ஒண்ணு அனுப்பிச்சிருந்தாங்க. அ இங்கே இப்போதைக்கு ரொம்ப தேவைப்படுற ஒரு திங்ஸ் தான். தென் பையனுக்கு வந்து இந்த ட்ரெஸ், என் ஹஸ்பண்டுக்கு வந்து 2 டீ ஷர்ட், 2 பேண்ட்டு, எனக்கு வந்து ஒரு ஹிஜாப் ஷால் மாரி, 2 ஹிஜாப் ஷால் ஆக்சுவலா. அ இது வந்து சாரி அப்பவே நான் காமிச்சேன். ஒரு சாரி அனுப்பிச்சிருந்தாங்க. அப்புறம் நான்
காமிச்சிருந்த ட்ரெஸ் டாப் மாரி ஒரு 4, 5 டாப் மாரி அனுப்பிச்சிருந்தாங்க. அ குளுருக்கு ஏத்த மாரி தொப்பி அனுப்பிச்சிருந்தாங்க. இங்க வந்து தொப்பிலாம் கெடைக்குது. ஆனா, என் பையன் வந்து ஸ்கூலுக்கு போட்டு போனா ஒரு ஒரு நாள் மிஸ் பண்ணிட்டே வந்துடுறான். அதனால அங்க கொஞ்சம் நமக்கு இன்னும் சீப்பா கிடைக்குங்கிறதுனால, ஒரு ஒரு இதுவா வாங்கி அப்படியே ஒரு டசன் மாரி, ஹாஃப் டசன் மாரி வாங்கி அனுப்பிச்சிருந்தாங்க. இது என் பையனுக்கு இன்னொரு ட்ரெஸ் மாரி, ஒரு ஜீன் பேட்டர்ன் கோட் வந்த மாரி ஒரு ட்ரெஸ்ஸு. என்னோட டாப்ஸ் அதெல்லாம். புர்கா ஏற்கனவே நான் அதில காமிச்சிருந்தேன் புர்கா. முக்கியமா நான் குட்டியா ஒரு டிஃபன் பாக்ஸ் கேட்டிருந்தேன். இங்க வந்து இந்த மாரி சில்வர் பாக்ஸ்லாம் இல்ல. அம் இது பார்த்தீங்கன்னா கேலண்டர். கேலண்டர் வந்து நமக்கு என்ன டைம்னே இங்க என்ன டேட்ன்னே நமக்கு தெரிய மாட்டேங்குது. அதனால நான் கேலண்டர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, எஸ்னல் குரான் குழந்தைங்களுக்கு வந்து அரபிக் சொல்லிக் குடுக்குறதுக்கு. இங்க வந்து கர்சிவ் ரைட்டிங் நோட் மாரிலாம் இல்ல. அதனால நான் ஏபிசிடி எழுதுறதுக்காக 4 லைன் மாரி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கர்சிவ் புக் மாரி கேட்டிருந்தேன். அது. நம்ம தமிழ் வீட்ல சொல்லிக் குடுத்தா மட்டும் தான் தமிழ். அதனால ஒரு தமிழ் புக்கு அவருக்காக ஒரு தமிழ் புக் பிக்சர்ஸ் சேர்ந்த மாரி ஒரு தமிழ் புக்கு. நெக்ஸ்ட் இந்த மாரி 1, 2, 3 புக் மாரி ஒண்ணு. அதுக்கப்புறம் ஒரு கலரிங் புக். கலரிங் புக்லாம் இங்க இருக்கு. இருந்தாலும் அங்கருந்து வரப்ப இன்னும் அவருக்கு வந்து ரொம்ப ஹேப்பியா இருக்கும்ல. அதனால அம்மாவே அனுப்பிச்சிருந்தாங்க கலரிங் புக்கு. பிக்சர்ஸோட சேர்ந்த மாரி ஏபிசிடி புக்கு இதெல்லாம் அனுப்பிச்சிருந்தாங்க. தென் கொஞ்சம் மாஸ்க் அனுப்பிச்சிருந்தாங்க. ஆ துணி மாஸ்க் மாரி. இது வந்து என் ஹஸ்பண்ட்க்கு வந்து பனியன். அதுக்கப்புறம் பட்டை. அ பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஸ்பைசஸ்லாம் வந்து இங்க ரொம்ப எக்ஸ்பென்சிவ். இருந்தாலும் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி அப்டின்னா, நான் இருக்கிற ஏரியால கிடைக்கல. நார்மலா எங்கேயுமே கிடைக்குது. அதனால ஸ்பைசஸ் கொஞ்சம் அனுப்பிச்சிருந்தாங்க. இது வந்து என் பையனுக்கு வந்து கார்ட்டூன் போட்ட மாரி பென்சில்ஸு அது அனுப்பிச்சிருந்தாங்க. அ கொஞ்சம் சத்து மாவு. அ நமக்கு இங்க சத்து மாவுலாம் நார்மலா யுஎஸ்ல எல்லா கடையிலுமே கிடைக்கும். பட் நார்மலா இந்தியன் கம்யூனிட்டீஸ் அதிகமா இருக்க ஏரியால கிடைக்கும். நாங்க இருக்க சிட்டில வந்து இந்தியன் கம்யூனிட்டீஸ் வந்து ரொம்ப கம்மி. அதனால இந்த மாரி ஐட்டம்லாம் ரொம்ப ரேரா தான் கிடைக்கும். அதனால அப்பளம், இந்த மாரி காரா சேவ், இது இன்னும் கொஞ்சம் ஸ்நாக்ஸ், மிக்சர் அந்த மாரி. முக்கியமா இது வந்து வீட்ல அரைச்ச குழம்பு மசாலா. நான் எடுத்துட்டு வந்தப்ப நான் ஒரு 1 1/2 கேஜி எடுத்துட்டு வந்தேன். அதுதான் நான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். இது இது வந்து இங்க எங்கேயுமே எவ்ளோ காசு கிடைச்சாலும் நமக்கு குடுத்தாலும் கிடைக்காது. அந்த மாரி குழம்பு தூளு, அப்பளம், வத்தல் அந்த மாரி கொஞ்சம். இது வந்து என் பையனுக்கு வந்து ஒரு குர்தா டைப் மாரி ஒரு நல்லா இருந்துச்சு. இது ஒண்ணு அனுப்பிச்சு விட்டுருந்தாங்க. இது வீட்டுக்கு நார்மலா யூஸ் பண்ணிக்கிற மாரி ஒரு பேண்ட் ஷர்ட். இதுவும் இன்னொரு பேண்ட் ஷர்ட் காம்போல அனுப்பிச்சிருந்தாங்க பனியன் கிளாத்ல. இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான பனங்கற்கண்டும், மணத்தக்காளி வத்தல் அதுவும் அனுப்பிச்சிருந்தாங்க. அப்புறம் என் பையனுக்கு கொஞ்சம் மூங் தால் அந்த மாரி ஸ்நாக்ஸ் கொஞ்சம் அனுப்பிச்சிருந்தாங்க. என் பையன் வந்து ரொம்ப லாலிபாப் கிரேஸ். இங்க வந்து நம்ம நெறைய லாலிபாப் குடுக்குறோம். இருந்தாலும் அவங்க பாட்டி அவங்க ஆசைக்கு வந்து கொஞ்சம் லாலிபாப் அனுப்பிச்சிருந்தாங்க. அப்புறம் வந்து ஃபில்டர் வந்து இங்க இருக்க ஃபில்டர்ல வந்து ஹோல்ஸ் பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் பெருசா தான் இருக்கும். அதனால அங்க வந்து நார்மலா ஃபைன் ஃபில்டர் வந்து அனுப்பிச்சிருந்தாங்க. அப்புறம் முக்கியமா மல்லாட்ட கேக். மல்லாட்ட கேக்குங்கிறது எ ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிக்கும். என் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பிடிக்கும். என் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் வந்து கொஞ்சம் சோன் பப்படி. ஸ்வீட்லாம் நார்மலா வாங்கி அனுப்பிச்சா எவ்வளோ டேஸ்ல வருதுன்னு தெரியல. அதனால வந்து எது வீணாகாதோ அந்த மாரி பேசிக் ஐட்டம்ஸ் மட்டும் அனுப்பிச்சிருந்தாங்க. இதுதான் எனக்கு இந்தியாலருந்து வந்த பொருள். வீடியோ கண்டிப்பா பிடிக்கும்னு நெனைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா, லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம இது நம்ம கிச்சன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. அப்போதான் அடுத்தடுத்து நான் போடுற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.